நம்ம இந்த வீடியோவில் முதல்ல பார்க்க போகிறது பிளட் ரெயின். இதை ஏன் நம்ம பிளட் ரெயின்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த மலைத்துளி பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கும், அதனால இதை பிளட்டுன்னு நினச்சிக்கிறாங்க எல்லோரும். இந்த சிவப்பு மலைத்துளிகள் வந்துட்டு கேரளாவில் 2001 ஜூலையில் பேஞ்சிருக்கு. இது தொடர்ந்து 10 நாட்கள் பேஞ்சிருக்கு. இந்த ரெயினை ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த ரெயின் ட்ராப்ஸில் பார்த்தீங்கன்னா மைக்ரோ ஆர்கானிசம் இருக்குது அப்படின்னு ரிசர்ச்சர்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ரெட் ரெயின் வந்துட்டு எப்படி பொழிஞ்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்கைன்ற ஒரு பாசி நல்லா வந்துட்டு பொழிஞ்சிருக்கு. செகண்டாக நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஃபிஷ் ரெயின், அதாவது மீன் மலை. நினச்சி பாருங்கள், நீங்கள் வந்துட்டு ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது உங்கள் மேலே வந்துட்டு அப்படியே மலையாக மீன் மலை பொழிகுது. அப்போ உங்களோட நிலைமை என்னவா இருக்கும்னு. இது ஒன்றும் புதுசு இல்லைங்க. கனடாவில் வந்துட்டு 1903 ஜூலை 1 பொழிஞ்சிருக்கு இந்த மீன் மலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியாவில் 2010 பிப்ரவரி 25 பொழிஞ்சிருக்கு. இந்த மாதிரி நிறைய கண்ட்ரீஸில் நிறைய டைம் பொழிஞ்சது தான் இந்த மீன் மலை. இந்த மீன் மலை எப்படி பொழியுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? பெரிய புயல் காற்றுல சிக்கி இந்த மீன்கள் எல்லாமே மலையால் இங்கே வந்து உளுந்து கிடக்குதுங்க. இதுக்கு ஒன்றும் பெரிய ரிசர்ச் எல்லாம் பண்ணலை. ரோட்டில் உளுந்து கலந்த மீன்களை நிறைய பேர் வந்துட்டு எடுத்துகிட்டு போய் வீட்டில் சமைச்சு சாப்பிட்ருக்காங்க. தேர்டாக நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மில்கி ரெயின். இதுக்கு ஏன் மில்கி ரெயின்னு பேர் வந்துச்சுன்னா, மில்க் என்ன கலர்? ஒயிட். இந்த ரெயினும் அதே மாதிரி தாங்க, ஒயிட் கலர் ரெயின் ட்ராப்ஸாக உழுவும் கீழே. அது எப்படி ஒயிட் கலர் ரெயின் ட்ராப்ஸ் உழுதுன்னா, எரிமலையிலேருந்து வர புகையெல்லாமே வந்துட்டு மேகத்தால் சூழப்பட்டு அந்த மேகம் வந்துட்டு மலைத்துளியாக பொழியும் போது அந்த சாம்பலை தான் ஒயிட் ரெயின்னு சொல்கிறோம். ஃபோர்த்தாக நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ராக் ரெயின். இதுவும் ஃபிஷ் ரெயின் மாதிரி தான். கடலில் ஏற்படுற சூறாவளி காற்றுல ஃப்ராக்ஸ் எல்லாமே சிக்கி காற்றுல அடிச்சுட்டு வந்து போடப்பட்டது தாங்க இந்த ஃப்ராக் ரெயின். ஃபிஃப்த்தாக நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சில்வர் காயின் ரெயின். இதுதான் மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் ரெயின்னு சொல்கிறாங்க. இது வந்துட்டு 1940 ரஷ்யாவில் பேஞ்சிருக்கு. ஒரு பெரிய சூறாவளி காற்று அடித்து 14ஆம் நூற்றாண்டில் நம்ம முன்னோர்கள் சேர்த்தி வச்ச புதையல் பொட்டியை அடிச்சுட்டு வந்து போட்டது தாங்க இந்த சில்வர் காயின் ரெயின்.